Hi students, so welcome back to chemistry class. Last video discussed about the chemical properties of glycol. We talked about the topic of the same chemical properties of glycerol. The reactions of glycerol. Sorry, first of all, the glycerol on the tally, that is one of the triiatric alcohol. It should be consisting of three OH group. Okay, that three OH group is attached with three different carbon atoms. In that glycerol, we have two primary alcohol and only one secondary alcohol. Clear? Now listen here. Ippo first step enna panna porom kettinga reaction with your metal. And the glycol paatha maadhiri active metal sodium irukku illa adhu kuda treat panni ennikume active metal kuda vandirukku acid reactions la easy proof panikalam. Sir, inga or enna vision kettinga active with metal la metal la ippo first I'm going to take yarn kettinga the glycerol உடைய ஃபார்முலா CH2OH bond CHOH bond ஏர் கொடுத்திருப்பா CH2 bond ஏர் OH கொடுத்திருக்கா கிளியரா இப்ப இந்த glycerol ஃபர்ஸ்ட் இந்த ஏர் கு ட்ரீட் பண்றானே ஒரே ஒரு சோடியத்துக்கு ட்ரீட் பண்ற ஆக்டிவ் மெட்டல் சோ ஹியர் வி ஹேவ் டோட்டலி டூ பிரைமரி ஆல்கஹால் சரியா சோ இது ஒரு பிரைமரி ஆல்கஹால் இங்க இது ஒரு பிரைமரி ஆல்கஹால் இது யாருங்க செகண்டரி ஆல்கஹால் பட் தி ரியாக்டிவிட்டி ஆஃப் பிரைமரி அண்ட் செகண்டரி கம்பேர் பண்ணும்போது இந்த இடத்துல நீங்க ரெண்டு சிமிலரா இருக்காதுங்க அதனால இங்க வந்து only primary alcohol undergoes ஏறங்க இந்த ரியாக்ஷன் டேக்ஸ் பிளேஸ் ஆகும் அப்ப ஃபர்ஸ்ட் என்ன ஆகும்னு கேட்டா இங்க இருக்க கூடிய ஒரு H க்கு பதிலா ஒரு சோடியம் வந்து ரீப்ளேஸ் ஆகும் அப்ப கிடைக்கக்கூடிய ஆள் யாருன்னு கேட்டிங்கன்னா CH2 bond O and A கீழே இருக்கிற CHOH ல எந்த டிஃபரன்ஸ் இல்லைங்க அந்த அகைன் கீழே யாரு CH2 bond யாருங்க OH சோ இவங்க பேர் வந்து glycol சோ glycerol இவங்க பேர் glycerol இவனுக்கு நேம் யாருனா ஒரு சோடியம் இருக்கா அப்ப மோனோ சோடியம் கிளிசரலேட் அப்படிங்கறது அந்த கிளைகோலேட்ங்கிற மாதிரி இவன் பேரு கிளிசரலேட் நாவுச்சு அகைன் தட் காம்பவுண்ட் அகைன் ஸ்டேட் வித் அகைன் ஒன் மோர் சோடியத்துக்கு ட்ரீட் பண்ணும்போது கேட்டினா இங்க ஒரு பிரைமரி ஆல்கஹால் கீழ இருக்கல அங்க இருக்க கூட H3 பேஸ் பை ஏ பர்టిక్యులர் சோடியம் அப்ப என்ன வரும்னு சொல்லுங்க பாருங்க CH2 bond O and A அகைன் இந்த இடத்துல CHOH ஹியர் வி கேன் யூஸ் ஹியர் CH2 bond ஹியர் OH clear but disodium yarn glycerate idu vandu reaction active yarn metal use panaichu clear now second reaction vandu same the phosphorus halide irukilla adu kuda nam treat panna porom okay so inda adathula b yarn kettinga second one is reaction with phosphorus halide la yarn use panna porna pcl3 use panikalam or yarn pcl5 so adhe concept da the given compound alcohol ah irundha adhu inga phosphorus halide ku treat panumbodhu adha main vandu pcl3 or pcl5 treat panumbodhu that OH group is replaced by yaarana cl appo kedaikudi compound enna kedaikku listen panikeenga so idhu vandu same glycerol thane so glycerol vandu neenga edutinga clear ah so appo inda glycerol ah yaar ku treat pandrana pcl3 or yaarana pcl5 யார் கு ட்ரீட் பண்ணாலும் தட் பர்టిక్యులர் OH குரூப் இஸ் ரீப்ளேஸ் பை ஹாலஜன்ஸ் அப்ப இங்க இருக்கு ஹாலஜன் யார் Cl தான அப்ப என்ன ஃபார்ம் ஆகுதுன்னு கேட்டினா இந்த மாதிரி காம்பவுண்ட் இருக்கு கேர் இடத்துல இது மைனஸ் எட் பண்ணி பாத்துச்சுங்க ஓகே இப்ப 1, 2, 3 ட்ரைக்ளோரோ ப்ரோபீன் இப்ப இதுல ஒரு விஷயம் என்னன்னு கேட்டினா இன்ஸ்டெட் ஆஃப் யூசிங் PCl3 ஆர் PCl5 பைலா இன் கேஸ் இஃப் யூ யூஸ் அந்த Pi3 இருக்கு சரியா or HI okay so ivara use panumbodhu namak enna kedaikum ketina kedaikuda product undu poi paathina allyl iodide nu kedaikum eppdin paar allyl iodide varum illa same as usual we can use CH2 bond OH inga or CH bond OH na again inga adu CH2 bond OH na yaar ku treat panikalam phosphorus triiodide or we can use yaar HI அப்ப இத ட்ரீட் பண்ணும்போது அப்ப என்ன கிடைக்கும்னு கேட்டினா இங்க இருக்க கூடிய OH க்கு பதிலா ஃபர்ஸ்ட் இங்க என்ன கிடைக்கும்னு கேட்டினா I வந்து ரீப்ளேஸ் ஆகும் ஆனதுக்கு அப்புறம் அந்த கிளைகோல பார்த்த மாதிரி அயோடின் கேஸ் வெளியில வரும் இல்ல அதே மாதிரி இந்த இடத்துலங்க இங்க இருக்க கூட அயோடின் கேஸ் சரியா நல்லா ஞாபகம் வச்சுக்கலையா அதாவது I மைனஸும் இங்க இருக்கிற I பிளஸ் ரெண்டு என்னங்க வெளியில போகுது தட் இஸ் மைனஸ் I2 போடுக்கலாமா அப்ப ரிமைனி யாருக்குன்னு சொல்லி பார்க்கலாம் மேலங்க CH2 இருக்கு இல்ல CH2 இருக்கறாங்க இப்ப இந்த பாண்ட் சுட்டவுல எட்டறது டபுள் பாண்ட் ஃபார்ம் ஆயிருக்குல CH2 டபுள் பாண்ட் CH னா
again kile yarukkiranga ch ku bond aayi appo inda whole group irukku illa so inda group oda peru da yaar nu ketina align seriya e l l y align iodide marathradi clear ah இது only treating with யாருன்னு கேட்டிங்கன்னா பி ஐ த்ரீ கு ட்ரீட் பண்ணலாம் கிளியர் அப்போ வந்து ரியாக்ஷன்ஸ் வித் மெட்டல் அண்ட் அனதர் ஒன் இஸ் ரியாக்ஷன்ஸ் வித் யாருன்னு கேட்டிங்கன்னா பிசிஎல் த்ரீ பிசிஎல் யூஸ்ன்னு அப்ளை பண்ணிட்டேன் ஓகே தானே இல்லை இப்போ நெக்ஸ்ட் ரியாக்ஷன்ஸ் இதுன்னு கேட்டிங்கன்னா நைட்ரேஷன் பண்ண போகிறோம் சரியா இப்போ நைட்ரேஷனுங்கிற போர்டு வந்துட்டாலே நமக்கு தெரிஞ்சு தானே இப்போ நைட்ரேஷன்னாலே ஸோ வி கேன் யூஸ் எதுன்னு கேட்டிங்கன்னா நைட்ரேட்டிங் மிக்சர் வச்சு நம்ம அப்ளை பண்ண போகிறோம் சரி இடத்துலையும் இல்லை okay so listen here next topic is the same with the nitration c undu paathe nitration etukalam so nitration nal again we have to use a nitrating mixture so nitrating mixture undittale the combination of both concentrated nitric acid and concentrated sulfuric acid seriya rendu me edun ketina concentrated use panna vendida doubt iruka அப்ப இதுல இதே process தான் அப்போ எடுக்கக்கூடிய reactant வந்து பாத்தீங்கன்னா same CH2 bond OH again இங்க என்ன வரும் CH bond OH further CH2 bond யாரு OH that is created with nitric acid வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்ப HNO3 இந்த மாதிரி எழுதிக்கலாமா HONO2 HONO2 HON that means we have to take three molecules of nitric acid clear same the presence of three molecules of here in concentrated sulfuric acid is to apply பண்ணுங்க அப்ப இந்த இடத்துல வாட்டர் மாலிக்யூல் ரிமூவ் ஆயிங்க நமக்கு கிடைக்கக்கூடிய ப்ராடக்ட் எப்படின்னு கேட்டினா இப்போ இங்க இருக்க சிம்பிளா வந்து எப்படி யூஸ் பண்ணிக்கலாம்னா இந்த H இந்த OH வந்து ரிமூவ் பண்ற வச்சுக்கலாம் சரிங்களா அப்ப ரிமைனிங் என்ன கிடைக்குன்னு பார்க்கலாம் CH2 bond O bond NO2 அதே மாதிரி கீழ CH bond O NO2 last one is again CH2 bond O here and NO2 plus three molecules of here water on the river so even பேர் அது TNG னு சொல்லுவாங்க TNG trinitroglycerine சரிங்களா கேக்குடி क्वेश्चन சரியா trinitroglycerine வரதுட்டா இது வந்து போய் பார்த்தீனா மோஸ்ட்லி எக்ஸ்ப்ளோசிவ் லிக்விடா இருக்கவங்க அது வந்து யூஸ் பண்றது பாத்து வச்சுக்கோ கிளியர் நா அண்ட் தி லாஸ்ட் திங் இஸ் டி வந்து பார்த்தீனா யாருன்னா டீஹைட்ரேஷன் பண்ண போறோம் ஒரு இம்பார்ட்டன்ட் क्वेश्चन தான் எந்த டீஹைட்ரேஷன்ல யூஸ் பண்ணக்கூடிய ஏஜென்ட்க்கு பேர் வந்து டீஹைட்ரேட்டிங் ஏஜென்ட் தட் டீஹைட்ரேட்டிங் ஏஜென்ட் எதர் வி கேன் யூஸ் யார் யூஸ் பண்ணிக்கலாம் கான்சென்ட்ரேட்டர் சல்ஃபியூரிக் ஆசிட் யூஸ் பண்ணிக்கலாம் ஆர் பொட்டாசியம் பைசல்ஃபேட் ஓகேங்களா இது யாரால யூஸ் பண்ணிக்கலாம் அப்போ இதுல எப்படி சார் நமக்கு प्रिபெயர் பண்ண போறோம் சேம் அதே மெத்தட் படி டாட்டமிரிசம் வரும் ஒரு இன்டர்மீடியட் ஃபார்ம் ஆகும் தென் ஏ டாட்டமிரிசம் வரும் சோ எப்படி போற லெசன் பண்ணிக்கோ ethyl glycerol the formula of body ch2 bond yaranga OH அடுத்து ch னு இருக்கு இல்ல அது என்ன பண்ண போறோம் இந்த மாதிரி எழுதிக்லாம் சரிங்களா ch bond yaranga OH again further கீழ மறுபடியும் யாரக்குறாங்க ch2 OH தானே அது எப்படி எழுதிக்லாம்னா இந்த மாதிரி எழுதிக்லாமா ch2 bond yaranga OH சோ இந்த மாதிரி எழுதணும் சோ by using யாரங்க பொட்டாசியம் பைசல்ஃபேட் ஆர் கான்சல்ஃபியூரிக் ஆசிட் யார் யூஸ் பண்ணா வாட்டர் மாலிக்யூல் ரிமூவ் ஆகும் எப்படின்னு கேட்டு லெசன் பண்ணிப்போம் நான் இங்க இருக்கக்கூடிய OH மைனஸ் இங்க இருக்கக்கூடிய H பிளஸ் சரிங்களா ஸோ இவங்க ரெண்டு பேர் முதல்ல கம்பைன் ஆகி வாட்டர் போகுமா அப்போ இந்த பாண்ட் இங்கிருந்து ஷிஃப்ட் ஆகி உள்ள என்டர் ஆகும் போதுங்க இங்க என்ன பாண்ட் ஃபார்ம் ஆகும் டபுள் பாண்ட் ஆகும் கிளியர் அப்போ சிஹெச் டூ டபுள் பாண்ட் யார் சீன்னு வச்சு மறுபடியும் என்ன ஆகுதுன்னா எகைன் ஒன் மோர் இங்க இருக்கக்கூடிய இந்த OH குரூப்பும் இங்க இருக்கிற இந்த எச்சம் இவங்க ரெண்டு பேரும் கம்பைன் ஆகி என்ன வெளியில போகும் ஒரு வாட்டர் மாலிக்யூல் வெளியில போகும் சோ இவங்க ரெண்டு பேரும் கம்பைன் பண்ணுங்க ஒரு வாட்டர் மாலிக்யூல் வெளியில போகும் கிளியர் அப்போ எங்க இருக்கிற பாண்ட் ஷிஃப்ட் ஆகி என்ன மறுபடியும் இதுக்குள்ள என்டர் ஆகும் அப்ப கிடைக்கக்கூடிய காம்பவுண்ட் என்னன்னு சொல்லணும் பார்க்கலாம் CH2 தென் டபுள் பாண்ட் C எகைன் யார் யூஸ் பண்ணிக்கலாங்க டபுள் பாண்ட் இந்த இடத்துல என்ன வரங்க C இந்த எச் இருக்கு இல்ல அந்த C அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம் CH bond yaranga OH epdin kodukalama so idu or unstable compound end unstable compound again undergoes yaranga tautomerism aagum but epdi aagum kettinga inge irukkuri H+ ion ivarukku illa niche irukku illa
இது என்ன ஆகும்னா இங்க இருந்த டோட்டல் எக்ஸ் வந்து இங்க இருந்து எங்க மைக்ரேட் ஆகும். பேரிடத்திலே அதான் தட் மீன்ஸ் இந்த ஹோல் இந்த எக்ஸ் குரூப் வந்து இங்க இருந்து மைக்ரேட் ஆகுது. சிஹெச் கன்வெர்ட் ஆயிருமா, இப்ப இந்த பாயிண்ட் ஷிஃப்ட் உள்ள என்டர் ஆயிரும். கிளியர். அப்ப டபுள் பாண்ட் ஃபார்ம் ஆயிட்டு வச்சுங்களா. அப்ப கிடைக்கக்கூடிய காம்பவுண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா சிஹெச் டூ டபுள் பாண்ட் இங்க யாருங்க சிஹெச், சிங்கிள் பாண்ட் யாருங்க சிஹெச் ஓ அப்படின்னு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த காம்பவுண்ட் நேம் தான் யாருங்க ஆக்ரோலீன் அப்படிம்பாங்க. சரியா இந்த காம்பவுண்ட் நேம் யாருன்னு கேட்டீங்கன்னா ஆக்ரோலின் சொல்லிக்கலாம். இன்னொரு நேம் வந்து அக்ரான்டின் சொல்லுவாங்க, ACRALDEHYD அக்ரான்டின். கிளியர். அண்ட் தென் இதோட ஐயூபிஎஸ் நேம் நீங்க யூஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஓகேங்களா. அப்ப ஐயூபிஎஸ் நேம் வரும்போது நம்பரே 1 2 3 தானே. இப்போ ஃபர்ஸ்ட் கார்பன் ஆட்டம், செகண்ட் கார்பன் ஆட்டம், தேர்ட் கார்பன் ஆட்டம். ஓகே. அப்ப ப்ரோ 2 இன் 1 R அப்படின்னு வரும். கிளியர். ஸோ டோட்டல் நம்பர் ஆஃப் கார்பன் ஆட்டம் இஸ் 3 ப்ரோ அண்ட் 2 இன் 1 AL மார்க்கெட்டில் கிளியர் இடத்துல. அப்போ எது யாரும் கேட்டீங்கன்னா இந்த ரியாக்ஷன்ஸ் ஆஃப் கிளிசரோலில் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஒரு 4 ரியாக்ஷன் இருக்குது. சரியா. ஃபர்ஸ்ட் ரியாக்ஷன் வித் ஆக்டிவ் மெட்டல், அந்த செகண்ட் ஒன் இஸ் பாஸ்பரஸ் ஆலைட், தேர்ட் ஒன் இஸ் நைட்ரேஷன் மெட்டல், அந்த லாஸ்ட் ஒன் இஸ் யார் கொடுத்துருப்பேன்னா டீஹைட்ரேஷன் வந்து பார்த்துருக்கீங்க. ஐ திங்க் இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. இந்த நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து ஆக்சிடேஷன் ஆஃப் யாருங்க கிளிசரால் வந்து நம்ம பார்த்துக்கலாம். ஓகே, தேங்க்யூ ஸோ மச் ஃபார் லிசனிங் மை வீடியோ.